நல்ல வழி பண்ணுங்க. இந்த எரிவாயு பள்ளிக்கூடத்துல போய் தங்கி இருந்தா இங்க இருக்கிற வீட்டுல இருக்கிறதெல்லாம் திருட்டு தரணும் சோதையா. வெளியே உள்ளவனா வெளியே குடிசை பகுதி எல்லா பகுதியும் எல்லா ஸ்ட்ரீட்டும் காட்டுறாங்க. அப்போ இந்த பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் தாழ்த்தப்பட்டவங்க ஏழையா? அப்போ நாங்கள் வந்து எங்களை வந்து என்னன்னே கேட்க மாட்டாங்களா? மக்கள் வசிக்கிறாங்களான்னு மக்கள் வந்து தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் உபயோகப்படுவாங்க. இப்போ போய் நம்ம பிள்ளைங்க இப்போ விளையாடணும் ஒரு இடமும் கிடையாது. இப்போ இந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் பட்டா போட்டுவாங்க. இந்த இடத்துல இப்போ எல்லாம் குறிப்பிட்ட ஆளுங்க இருக்காங்க. ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்க. சொல்லுப்பா யாரு நீ சொன்னல திமுக இருக்கிற எல்லா கட்சியிலும் ஒரு 10 பேர் இருக்காங்க. தலைவர்கள் கூட சுதந்திரம் இல்ல. இப்போ நாங்க விளையாடாமனா இதே பட்டா போட்டு வித்துருவாங்கண்ணா. கொடி என்ன பரவாயில்லை விடவே விடாதீங்க. அது பிரச்சனைனா நீங்க சொல்லு. இப்போதானே உட்காந்துக்கிறோம். எடுக்கிறான் காலி பண்றான்னா சண்டை போடுவோம். இன்னும் ராவோட தூக்கி போயிடும். ரெண்டாவது லேடிஸ் பாத்ரூம் போறதுக்கு இடம் இல்ல. பாத்ரூம் கூட ரொம்ப கஷ்டம். வேற இடம் இல்ல. லேடிஸ் ஜென்ஸ் ஒரே இடத்துல உட்கார மாதிரி இருக்கையா, ரொம்ப கஷ்டம். ஜென்ஸ் கூட நாங்க அப்படி போயிடுறோம். லேடிஸ் உட்காரத்துக்கு இடம் இல்லங்க. இதான் வர்றாங்க. ஒண்ணும் பண்ண முடியல. யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. அந்த ஓட்டு விளையாட்டு இடம் தயவா தெரியுங்க. யாரும் கூட கேட்டது ஃபுல்லாவே எல்லாமே என்ன பண்ணாங்க? ஏரியா தூத்து பிளாட் போட்டாங்க. ஓட்டு டைம்ல மட்டும் சேர